டி நகருக்கா? போகண்டா, சாயங்காலம் தானே வந்துடுறேன். எங்க போற? யார் கூட போற? டி நகர் போறேன், ஃப்ரெண்டு கூட போறேன். என்கிட்ட கேட்டியா அங்க போறேன் இங்க போறேன்ட்டு? உன் இஷ்டத்துக்கு எப்படி நீயா முடிவெடுப்ப? இது என்னடி வம்பா இருக்கு? உன் முன்னாடி தானடி பேசினேன். என் முன்னாடி பேசுனா நீ என்ன பேச்சுலர்ஸா? உன் இஷ்டத்துக்கு எங்க வேணா போயிட்டு எப்ப வேணா வரதுக்கு எதுக்கு என்ன கல்யாணம் பண்ண? இங்க நான் ஒருத்தி இருக்கல, குத்து கலாட்டம் தானே உட்காந்துட்டு இருக்கேன். என்கிட்ட கேட்கணும்ல நீனு. சரி இருடி ஒரு நிமிஷம். ஹலோ, ஏய் நான் வரலடா. என்னடி என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப நான் போகணுன்றியா வேணான்றியாடி? சரிடி, இப்ப நான் டி நகர் போறேன், ஃப்ரெண்டு கூட போறேன். போவா வேணாமா? இப்படிதான் கேப்பியா? டி நகர் போறோமா ஃப்ரெண்டு கூட? போட்டுமா வேணாமா?